அன்இவன் ஸ்கின் டோன், ஸ்கார், பிளெமிஷஸ் இதெல்லாம் ஃபேட் அவுட் பண்ணுற மாதிரி ஒரு குட் மாய்ஸ்சரைசர் அண்ட் சன்ஸ்கிரீன் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது கூட வின்டர் சீசனில் நம்ம ஸ்கின் ரொம்ப ட்ரை அண்ட் ரஃபாக ஃபீல் ஆகும். மாய்ஸ்சரைசர் யூஸ் பண்ணும்போது ஆயிலி ஸ்டிக்கியாக இருந்துச்சுன்னா இது ட்ரை பண்ணி பாருங்க. இது ரொம்ப லைட் வெயிட் அண்ட் நான் ஸ்டிக்கியாக இருக்கும். ஃபர்ஸ்ட் யூஸ் பண்ணுறது ஸ்கைநைட்டோட கலர் சேஞ்சிங் மாய்ஸ்சரைசர். இது நமக்கு ஒயிட் கலரில் வரும். ரப் பண்ணும்போது ஸ்கின் கலரில் சேஞ்ச் ஆகும். உங்கள் ஸ்கின்க்கு ஒரு சூப்பர் மேஜிக்காக இருக்கும். பிகாஸ் இதில் லைகோரைஸ் எக்ஸ்ட்ராக்ட் அண்ட் குளூட்டோத்தியோன் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ தட் உங்களோட இன்ஃப்ளமேஷன், ரெட்னஸ் எல்லாத்தையுமே ரெடியூஸ் ஒரு நேச்சுரல் க்ளோ கொடுக்கும். அண்ட் ஃபாலோட் பை ஸ்கைநைட்ஸோட என்சாண்டே ஃபேஸ் சீரம். இதோட டெக்ஸ்சரே நமக்கு ஒரு லைட் கிரீன் கலர் இருக்கும். பிகாஸ் இதுல நேச்சுரல் இன்கிரீடியன்ட் ஆன கிரீன் டீ எக்ஸ்ட்ராக்ட், நீம், துளசி, டர்மரிக் இதெல்லாம் யூஸ் பண்ணிருக்காங்க. உங்க ஸ்கின்ல இருக்கிற ஸ்கார்ஸ், பிளெமிஷஸ் இது எல்லாத்தையுமே ரெடியூஸ் பண்ணி ஒரு சூப்பர் ரேடியன்ஸ் க்ளோ கொடுக்கும். சூப்பர் ஃபாஸ்ட் அப்சர்விங் ஃபார்முலா யூஸ் பண்ணிருக்கனால கொஞ்சம் கூட உங்களுக்கு ஸ்டிக்கினஸே இருக்காது. அண்ட் இம்பார்ட்டன்ட்டா நோட் பண்ண வேண்டியது, இது cruelty free, vegan, no parabens and no petrolates, SLS and SLES and also it suits all type of skin. உங்களோட ஃபேவரட் ஸ்கைநைட்ஸோட ஸ்கின் கேர் ப்ராடக்ட்ஸ் எல்லாமே FDA certificated and dermatologically tested. நீங்களும் ஒரு குட் ஸ்கின் கேர் ப்ராடக்ட்ஸ் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா அவங்க பேஜ் கீழே டேக் பண்ற செக் பண்ணி பாருங்க.